வெல்கம் பேக். இந்தமாரி லைட் எங்கன்னா உங்கள் வீட்டில் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் அந்த காலத்தில் எமர்ஜென்சி லைட்டை யூஸ் பண்ணுவாங்க. நான் இது எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நாளாக டஸ்ட் பண்ணிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ இது டோட்டலாக ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. எதுவுமே ஒர்க் ஆகலாம். ஆன் ஆஃப் வச்சும் பார்த்துட்டேன். மெயின்ஸை சார்ஜ் பண்ணுற மாரி தான் வரும். இது ஒரு மிஷின். ரொம்ப நாள் டஸ்ட் ரொம்ப இருக்குது. கடைசியில் நான் க்ளீன் பண்ணுவோம். இன்றைக்கி இதை எப்படி ரெஸ்டோர் பண்ணுறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் ஒரு அப்கிரேடும் பண்ண போகிறேன். உங்களுக்கு எலக்ட்ரிக் நாலேஜ்லாம் ப்ளீஸ் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னு இப்போ பார்ப்பீங்க. நான் தெரியாமல் 220 வோல்ட்டை ஷார்ட் பண்ணிட்டேன். அதனால் எலக்ட்ரிக் நாலேஜ்லாம் ப்ளீஸ் இதை ட்ரை பண்ணாதீங்க. மெயின்ஸ் வோல்டேஜ் கூட கேர்ஃபுல்லாக இருக்கணும். அசால்ட்டாக இருக்காதீங்க. 220 வோல்ட் மெயின்ஸ் வருது. நம்ம இப்போ இதை சார்ஜ் பண்ணி எப்படி சார்ஜ் ஆகுதா, அந்த லைட் சார்ஜ் ஆகுதான்னு நம்ம டெஸ்ட் பண்ணணும். அதாவது நார்மல் ஹோல்டரில் இப்போ அந்த லைட்டை நான் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ண உடனே எரிய ஆரம்பிக்குது. அப்போனா லைட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. அதோட சார்ஜிங் சர்க்யூட்டும் பேட்டரி அதெல்லாம் பேட்டரி தான் மெயினாக டிஃப்ரென்ஸே ஃபால்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் அது லெட் ஆசிட் பேட்டரிஸ் தான் இருக்கும். இதை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஸ்விட்சஸ் ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். ஸ்விட்சஸ் எல்லாமே பொசிஷன் தெரியலை எனக்கு சரியா. ஆன் பண்ணுறேன், நான் ஒன்றுமே ஆஃப் ஆகலை. ஆனால் நம்ம மெயின்ஸில் கனெக்ட் பண்ணோன்னா எரிஞ்சுது. இது இப்போ ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம எதை அப்கிரேட் ஒரு அப்கிரேடும் பண்ண போகிறேன். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இதில் மொத்தம் 6 ஸ்க்ரூஸ் இருக்கும். அந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் ஸ்டார் ஸ்க்ரூஸ், ஃபிலிப்ஸ் ஹெட் ஸ்க்ரூஸ், அது ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்க்ரூஸ் ப்ளீஸ் உங்களுக்கு மெயின்ஸ் வோல்டேஜில் நாலேஜ் லிட்டில் பிட் இல்லை எனக்கு அவ்வளோ நாலேஜ்லாம் இதில் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் சீப்பான எமர்ஜென்சி லைட்டே சேருவோம். எனக்கு எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது. அதனால் நான் இதை இப்போ ரெடி பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதுமாதிரி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை ரிமூவ் பண்ணியாச்சு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக சர்க்யூட்ஸ் தான் இருக்கும். பேட்ரி, அதோட சார்ஜிங் சர்க்யூட் ஒரு சாப்பர் சர்க்யூட் தான் இருக்கும். இதில் மொத்தம் எல்இடிஸ் எல்லாமே நல்லா இருக்குது. பேட்ரி எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்ரிஸ் தான் வீக்காக இருக்கும். லெட் ஆசிட் பேட்ரி. இப்போ இதில் இருக்க பேட்டரியும் நான் எல்இடியும் பேனலையும் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேட்ரி இருக்குது. இது உள்ள அவ்வளோதான் இருக்குது. ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. நம்ம ஒரு அப்கிரேட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் நிறைய இருக்குது. அதுமாதிரி ஸ்விட்சஸ் கனெக்ஷனும் இருக்குது. இப்போ இந்த பேட்டரியோட லெவலில் செக் பண்ணுவோம். இது லெட் ஆசிட் பேட்ரி. எனக்கு தெரிஞ்சே இந்த எமர்ஜென்சி லைட் ஒரு 2-3 இயர்ஸாக எங்கள் பாட்டி வீட்டை வேஸ்ட்டாக ஷெல்ஃபில் இருக்குது. இப்போ நான் லீவுக்கு போனப்போ எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இதில் வோல்டேஜும் இருக்காது. ஆமாம், சொன்ன மாரி இதில் வோல்டேஜே இல்லை. இதில் ஜீரோஸ் தான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இதில் வோல்டேஜே கிடையாது. 0 வோல்டேஜ் தான் மல்டிமீட்டரில் ஷோ ஆகுது. மல்டிமீட்டர் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஓரம் வச்சிடலாம். இது எதுக்குமே நமக்கு தேவையே கிடையாது நம்ம பண்ண போகிற அப்கிரேடுக்கு. இப்போது 5.5 mm இந்த 5.5 mm ஜாக்கை நம்ம இந்த எல்இடி சர்க்யூட்டில் சால்டரிங் பண்ணி வச்சுட்டு என்னோடய ஆர்பிஎஸில் செக் பண்ணுவோம். எல்இடிஸ் எல்லாமே எவ்வளோ வோல்டேஜ் தேவைப்படுது அப்படின்றத. நெகட்டிவில் கேர்ஃபுல்லாக கனெக்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவில் கேர்ஃபுல்லாக கனெக்ட் பண்ணுங்கள். அந்த அரேவே தெரிஞ்சிடும் நம்ம பார்க்கும்போதே. இது ஃபுல்லாக பாசிட்டிவ் அரே, இது ஃபுல்லாக நெகட்டிவ்னு. அதில் கனெக்ட் பண்ணுறேங்க. பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணுங்கள். நெகட்டிவில் கனெக்ட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிவிட்டேன். பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணிட்டேன். பார்த்துக்கங்க கரெக்டாக பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஆர்பிஎஸை டர்ன் ஆன் பண்ணிக்கிறேன். கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்தமாதிரி ஆர்பிஎஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். நம்ம ஃபஸ்ட்டு செட் பண்ணியிருக்க வோல்டேஜை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிவைஸை கனெக்ட் பண்ணணும். லித்தியம் பேட்டரியோட நாமினல் வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 3.6 2.5 அந்தமாரி இருக்கும். நான் 3.6 கீழே போகாத அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டேன். நான் 3.6 வச்சு செக் பண்ணுறேன். 3.6 வச்சு செக் பண்ணுறப்ப நானே எதிர்பார்க்கல. இது 3.6K என்னோட ஆர்பிஎஸ் டர்ன் ஆஃப் ஆகிடுச்சு. 3.6K இது இவ்வளோ பவராக எரியும் அப்படின்றத நானே எதிர்பார்க்கல. 3.6K நல்லா பவராக எரியுது. பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ணதை விட இப்போ கொஞ்சம் பவராக எரியுது. அது டிஃப்யூசர் போட்டு பார்க்குறேன். டிஃப்யூசருங்க முடிச்சதில் நல்லாவே எரியுது கேஸ். இப்போ கனெக்ட் பண்ணி லித்தியம் பேட்டரி மேக்ஸான வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 4.2 வோல்ட்ஸ் கிட்டே போகும். நான் அதனால் இப்போ 4.2 வோல்ட்ஸ் ஆன் பண்ணி 4.2 வோல்ட்ஸ் வச்சு பார்க்குறேன். இந்த லைட் எவ்வளோ பவர்ஃபுல்லாக எரியுது அப்படின்னு. 4.2 வோல்ட்ஸுக்கு இது ரொம்பவே பிரைட்டாக எரியுது கேஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே பிரைட்டாக எரியுது. அப்போ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், லித்தியம் பேட்டரிக்கு இதை அப்கிரேட் பண்ண போகிறோம். லித்தியம் பேட்டரியும் உங்களுக்கு போதுமான நாலேஜ் இருந்தால் யூஸ் பண்ணலாம். லித்தியம் பேட்டரியும் நம்ம ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணலாம். இட் கேன் பி வெரி டேஞ்சரஸ். இப்போ லித்தியம் பேட்டரி வோல்டேஜ் செக் பண்ணுறோம். இது 1.7 கிட்டே போயிடுச்சு. 2.5 கீழே போனால் அந்த செல் வேஸ்ட் தான். இந்த செல் இப்போ வேஸ்ட் தான். என்கிட்ட இன்னொரு செல் இருக்குது. நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது நான் டேப் அடிச்சிட்டேன் சால்ட்ரிங் வச்சு செல்லு. இதுதான் அதோட ப்ரொடெக்ஷன் போர்ட். இப்போ இந்தமாரி லித்தியம் பேட்டரியை எக்காரணத்துக்கு இந்தமாதிரி ஷார்ட் பண்ணுறாதீங்க. ஏன்னா லித்தியம் பேட்டரி ஷார்ட் ஆச்சுன்னா இட் கேன் பி வெடிக்க கூட நேர்ந்துடும். ஒரு கிராக்கரோட மோசமாகவே வெடிக்கும் லித்தியம் பேட்டரி ஷார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா.
TP4056 இதுதான் இதோட ப்ரொடெக்ஷன் போர்ட். சிங்கிள் செல் லித்தியம் ப்ரொடெக்ஷன் போர்ட். இது வந்து நம்ம சார்ஜிங் ப்ரொடெக்ஷன், ஓவர் டிஸ்சார்ஜ் ப்ரொடெக்ஷன், ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷன். ஒரு லித்தியம் பேட்டரி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது இந்த போர்டு வச்சிட்டிங்கனாலே போதும். இது நம்ம மைக்ரோ USB வழியாகவும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த போர்டு அமேசானில் பார்த்தீங்கன்னா சீப்பாகவே கிடைக்குது. இப்போ இது நம்ம ரெண்டுத்தையும் இதை கம்பைன் பண்ணி பண்ணணும். இந்த LED கம்பைன் பண்ணணும். இது உள்ளே இருக்க சர்க்யூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்துட்டேன். இதில் இருக்க ஃப்ரீ ஸ்பேஸில் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்மளுக்கு இவ்வளோ ஸ்பேஸே வந்து கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இவ்வளோ தூரம். அதில் இருக்க ஸ்விட்சை நிறைய ஒயர் இருந்தது, அதை எடுத்துகிட்டு 2 ஒயர் மட்டும் தான் சால்டிங் வச்சுருக்கேன். TP4056 பேட்டரி B+B- பின்ஸ்ன்னு இருக்கும். இங்கே தான் நம்ம பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணோம். அப்புறம் அவுட் மைனஸ் வந்து நம்ம அவுட்புட் எடுக்கணும், கரெக்டாக கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து பேட்டரியை வச்சுட்டு TP4056 கரெக்டாக கனெக்ட் பண்ணுறோம். B- நெகட்டிவில் கனெக்ட் பண்ணுறோம், B+ பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணுறோம். B+ பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணிடுறோம். கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கேன். நீங்களும் இந்தமாதிரி கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மாற்றி கனெக்ட் பண்ணிங்கன்னா ப்ரொடெக்ஷன் போர்டும் வேஸ்ட் ஆகிடும், பேட்டரி வைக்கணும். இப்போ வந்து எல்இடிலேருந்து நான் அந்த 355 ஜாக் ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஒரு 2 லீட்ஸ் சால்ட்ரு பண்ணிக்கிறேன் நெகட்டிவ் பாசிட்டிவ்க்கு. இப்போ நான் சால்ட்ரு பண்ணுறது பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஒயருக்கு. எல்இடியில் அந்தமாதிரி சால்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இந்த சர்க்யூட் டயக்ராம் நான் பேக்கில் கொடுக்குறேன் உங்களுக்கு கனெக்ஷன் கிளியராகவே. இப்போ நான் எல்லா சால்ட்ரிங்கும் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் லைட் எரியுது. இப்போ நான் வந்து என் பேட்டரியில் வந்து பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லோ வோல்டேஜாக இருக்குன்னு நம்ம மைக்ரோ USB வச்சு சார்ஜர் கனெக்ட் பண்ணுறப்ப இன்னும் எரியுது. சார்ஜர் கனெக்ட் பண்ணோம்னா நம்ம வந்து டேரெக்டாகவே சார்ஜர் அவுட்புட் எடுத்துக்கலாம். சாரி கேஸ் என்னோடய கேமரா அந்தமாரி டக்குன்னு லைட் விசிபிள் இதுவாகிடுச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணேன்னா என் கேமரா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது சார்ஜிங் ஆகும்போது இண்டிகேட்டர் ரெட் LED எரியும். சார்ஜ் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா ப்ளூ இண்டிகேட்டர் எரியும். இது நம்ம கொஞ்சம் சார்ஜிங்க்கு விடுவோம். ஏன்னா அதில் வந்து சார்ஜ் பவர் கம்மியாகனால சார்ஜிங்க்கு விடுவோம். லித்தியம் பேட்டரி சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சா அந்த ப்ரொடெக்ஷன் போர்டு சார்ஜ் கட் ஆகிடும். பாருங்கள் சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு, அந்த அது ப்ளூ லைட் எரியுது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த பாக்ஸில் வச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவோம். இது எல்லாத்தையுமே டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸில் வச்சு நீட்டாக பேக் பண்ணணும். நான் இப்போ வந்து ஏற்கனவே அந்த பாக்ஸை எடுத்து TP4056 அந்த போர்டை வச்சு ஹோல்ஸ் பண்ணிட்டேன். அந்த மைக்ரோ USBக்கான ஹோல்ஸ் ட்ரம்பிள் டூலை வச்சு பண்ணிட்டேன். இப்போ இது உள்ளே வந்து பேட்டரியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், TP4056 ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பேட்டரி TP4056 டேட்டா சால்ட்ரிங் வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா ஸ்விட்சுக்கான அதில் TP4056 அவுட்புட் பாசிட்டிவ் எடுத்து ஸ்விட்சுக்கு கொடுத்து ஸ்விட்ச் வழியாக நம்ம LED கொடுக்கணும். TP4056 ஒரு நெகட்டிவ் வந்து டேரெக்டாக LEDயோட நெகட்டிவ்க்கே கொடுத்துடலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பாசிட்டிவ் வழியாக ஸ்விட்ச் வழியாக கொடுத்தா நம்ம ஸ்விட்ச் கண்ட்ரோலுக்கு எனேபிள் ஆகிடும். நான் வந்து இப்போ பாசிட்டிவில் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நெகட்டிவ் ஒயர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு நெகட்டிவ் ஒயர் எடுத்து நம்ம நெகட்டிவ் ஒயர் சால்ட்ரிங் வச்சுக்கணும். கேர்ஃபுல்லாக வைங்க. எல்இடியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரினா LED வந்து க்ளோ ஆகிடுது. எல்இடிக்கு பொலாரிட்டி இருக்குது, அதனால் சேஃபாக வச்சுக்கோங்க. நெகட்டிவ் ஒயரை கொடுத்தாச்சு TP4056க்கு. நம்ம கொடுத்ததுக்கப்புறம் ஒன்ஸ் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இது எல்லாமே எரியுதா அப்படின்னு கனெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. நீட்டாக இருக்கும். போதே எவ்வளோ கசகசன்னு இருந்தது, இப்போ வந்து நீட்டாகிடுச்சு. எல்லாமே நம்மளுக்கு தேவையான மினிமல் கம்போனன்ட்ஸ் தான். இப்போது LED பாருங்கள் சூப்பராகவே க்ளோ ஆகுது. என் கேமராவில் அதோடய பிரைட்னஸ் சரியாக கேப்சர் ஆகலை, ஆனால் உங்களுக்கு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் பக்காவாக இருக்கும். LEDs பார்த்தோம்னா இதேமாரி அப்கிரேட் நம்ம நிறைய விஷயத்துக்கு பண்ணலாம். உங்கள்கிட்ட இப்போ மஸ்கிட்டோ பேட்டரினா மஸ்கிட்டோ பேட்டரியும் அதேமாரி பேட்டரி தான் இருக்கும். அந்த பேட்டரிஸும் வேஸ்ட் ஆகும். அதுக்கும் லித்தியம் பேட்டரிஸ் அப்கிரேட் பண்ணலாம். அந்த வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இதோட வந்து நம்ம மேலே கவர், அந்த டிஃப்யூசர் கவரை க்ளோஸ் பண்ணிடலாம். 6 ஸ்க்ரூஸ் இருக்கும். திருப்பி நம்ம அந்த 6 ஸ்க்ரூஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு 6 ஸ்க்ரூஸையும் கேர்ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ அழுக்காக இருந்தது இந்த டிஃப்யூசர் பேனல் எல்லாமே நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் போயிட்டு, அதனால் இப்போ கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது. இதேமாரி நிறைய விஷயத்துக்கு இந்த சிங்கிள் செல் லித்தியம் பேட்டரிஸை நம்ம அப்கிரேட் பண்ணிடலாம். மஸ்கிட்டோ பேட்டரியும் அந்தமாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க சிங்கிள் செல் டார்ச் லைட் இருக்கும், இல்லை ஹேண்டில் பிடிச்சிட்டு போகணும் டார்ச் லைட், அதுக்கும் இந்தமாதிரி லித்தியம் பேட்டரிஸ் நம்ம அப்கிரேட் பண்ண முடியும். நீங்களே அதுக்கான வீடியோஸ்லாம் வேணும்னா கேளுங்க, நான் போஸ்ட் பண்ணுறேன் வீடியோஸ் அதுக்கெல்லாமே. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அந்த டிஃப்யூசர் பேனல், தெரியுதா? இப்போ தெரியுதா கைஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு? அவ்வளோதான், ஈஸியாக நம்ம இதை ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணியாச்சு. எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது, எதுவுமே தூக்கி போட மாட்டேன். அதுக்கேற்ற மாரி இதையும் நான் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ நம்ம வேணும்னா சார்ஜ் ஈஸியாக போட்டுக்கலாம். மெயின் வோல்டேஜ் தேவையில்லை. இப்போ உங்கள்கிட்ட இருக்க பவர் பேங்க் வச்சு கூட இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். கேம்பிங் எங்கன்னா போகிறீங்க அப்படின்னா பவர் பேங்க் எடுத்துகிட்டு போய் கூட இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணலாம். ரொம்பவே போர்ட்டபுளாக இருக்கும். வெயிட்டும் எல்லாத்தையும் எடுத்ததுனால வெயிட்டும் கம்மியாகிடும். இதான் அதோட சர்க்யூட் கேஸ். சர்க்யூட் பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க. தேங்க்யூ கேஸ்.